Sriman Venkatanathariya Kavita Tirukesari Vedantacharya Vadyome Sannidhattam Sadakriti Jnanandamayam Devam Vimalaspatikakritim Avadharam Sarvavidyanam Mayagrivam Upasmahe Vishuddha Vijnana Ganasvarupam Vijnana Vishranda Madhadeksham Dayanidhim Dehabhritam Sharanyam Devam Mayagrivam Aham Prapatye Visheshavidvarushadeshanath Vidagdha Goshti Samarahanganesho Jikishadome Kavitarki Kendra Jikvagasimhasam Abhiveya Dehrakshmi Hayagrivam Kurume Margadashakam Yena Bhakvamatin Nunam Kinchit Bhutahi Samskuta Achyuta Sampadayan Mam Chutam Mukundame Guru Arakshadanakam Pate Padamanusaramyaham Padmanabha Gurum Vande Sadacharyam Aham Sada Kuriyanam Deshu Shiladi Vikraham Shuddha Vedikam Samasaya Vatram Jnana Vairagya Bhushanam Srimat Venkatanathariyam Vande Vedanta Deshikam Lakshmi Nath Samarambham Nathayamuna Madhyamam Asmadacharya Varyantam Vande Guru Paramparam Yonityam Achyutapadam Bhajayukma Rukmak Yamohadas Tatitaranitranayamene Asmad Guru Bhagavato Sadayika Sindho Ramanujasya Charanam Sharanam Prapadye Vedanta Lakshmaneti Indra Kripata Godham Tatpada Yukma Dharasiriha Bhinkarajam Triyanta Yukma Grita Puri Parishtamantam Shri Ganga Lakshmanam Nim Sharanam Prapadye Srimat Vedanta Ramanujati Kripayara Girinastabharam Samprataakamanta Dvitayamanuganam Shriptadavunamagriyam Shrestha Shri Ranga Ramanuja Munikarunalabdha Mokshashramantam Satvastam Shri Varaham Iti Varamanagam Deshikam Shriyami Adbhutam Yasya Vikrantam Vedavithi Vishodhanya Amnirantam Jeham Dha Shri Ranga Ritvisha Jaganatrana Shri Varaha Jayanti Kuvanatrana Padavankaja Renamaha Paramdhukumantari Pagatya Viragam Namasabhavi Entaroh mahaan bahawu antari ke mandaram. Mandarin pelakon tu sallah kan patrala. Da bahagian kan pelakon tu kan. Telung lara mikan rasa. Awalada aduk mungkin kerja. Tapi kita ini kan. Nama santoro sama arke ni ki. Upanya asa lara mikan tu ke. Enam kita. Upanya asa ni ke purti arde. Hal ariya naatuk bola. Adunala santoro sama. Indra enam satu marian sulro, adi yang kepada bahagia, the bahagia puri, alat bahagia negara tu lah. Sri Vedanta Deshi Sabha ini nanti kuriya, indra Ramanuja Jayanthi Utsava tu lah. Adi yang dikir Upanyasa mandat tu ke purwai pun, Deshi ke sambandha berke Ramanuja sambandha mu berke, adala berum bahagia ma adi yang kerja ni. Modal monal, yang beramana ada disalun tu tali pelah, sila bishenggalah pagidan deh. Ader kadit Yatiraja Vaibhava, batukan bi aruliya, Yatiraja Vaibhava tulendi sila, purtiya bi anuguicho. Ader kepergi Ramana jorutan dahdiya, aramicho anuguicho loro. Kudengi, inggalah, Yatiraja sabda tiri slogan galah anuguicho dah, adiya anuguicho loro. Inni ki beramal orang agam pikirah tiri leh, ibulah mera amakasan tiri leh. Anak anak kita mari apa boleh buat ni kan? Boleh ikhlas. Ini kinerja macam jadi ada kerana apa? Maksudnya kalau kinerja macam, isyarat bahasa tu, kalau ni kita macam bahasa tu, dikira kan bahasa kerana boleh ikhlas. Ini antara negara boleh kebe, kinerja macam ni ada kerana angka-angka, prajuriti macam hari ni, kinerja macam kecenderungan kalau kita kuri pa, apa bila kita. Pertama kali, pertama kali negara pertama, kawasan kelihatan. Adalah modalnya, uru nada di slogan kelihatan, soalnya ada tak kelihatan kelam. Istia bhavat bhakta janarti hantuhu pitritto manye swabichari turnam stambheva daras stambmanne labhyam lakshmi resumam sharanam prapadyene. Tolong kerja apa mundur. Lakshmi Nizimam Sharanam Prapadye Lakshmi Narasimhanai Nizimman Samskatatil Narasimhahav Undu Nizimahav Undu Nru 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 Shattamai Manishana Kuri Kirudu
நரன்ற சப்தமும் மனுஷனை குறிக்கிறது. அப்ப நரசிம்மன் அப்படின்னு சொன்னாலும் நரசிம்மன் சொன்னாலும் ஒரே அர்த்தம்தான். சந்தஸ்க்கு ஏற்ற மாதிரி மாத்திப்பா, எவ்வளவு அங்க அக்ஷரங்கள் போட முடியுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நாரசிம்மன் சொல்வா. அது மாதிரி அப்ப லக்ஷ்மி நிசிம்மம் சரணம் பத்தியே அவர் எப்படிப்பட்ட ஒரு ஸ்ரேயசை உடையவர்னு கேட்டா, எஸ்ய அபவத்து, எஸ்ய அவதாரக அபவத்து, எவருடைய அவதாரமானது ஏற்பட்டதோ ஆனதோ, அவர் யாருன்னு கேட்டா பக்த ஜனார்த்தி ஹந்தா, பக்த ஜனார்த்தி ஹந்துகோன்றது அவருடைய பக்தர்களுடைய எல்லா தாபங்களையும் துக்கங்களையும் போக்கக்கூடிய எவருடைய பிறப்பானது அவதாரமானது ஸ்தம்பே, ஸ்தம்பேன் அபவத். ஸ்தம்பேன்னு சொன்னா ஒரு தூண், ஒரு பில்லர். எவருடைய அவதாரமானது ஒரு தூண்ல ஆனதோ, ஏன் தூண்ல ஆகணும்னு கேட்டா, பித்ருத்துவம் அந்நேஷு அவிச்சாரிய தூர்ணம். ஸ்ரீ ராமாவதாரத்தை மாதிரி அவகாசம் இல்லை, தேவர்கள்லாம் வந்து பிரார்த்திச்சார். அப்போ ராவண சம்ஹாரம் வந்து எந்த வம்சத்தில் பிறக்கலாம்னு ராமன் ஆலோசனை பண்ணி, பித்தரம் ரோச்சையா மாச தசரதம், தசரதனை அப்பாவாக விரும்பினார். சரி, தசர சூரிய வம்சத்தில் போய் பிறக்கலாம்னு பொறுமையாக ஆலோசனை பண்ணி அவன் புத்திரகாமேஷ்டி ஆகும் பண்ணச்சே போய் அங்கே அதோ வியாஜமாக வச்சுன்னு அவதாரம் பண்ணார். நிசிம்ம அவதாரத்தில் டைமே கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டால், பிரகலாதன் சொன்ன விஷயம் இதுதான், தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான், சர்வ வியாபி. இது நம்ம சம்பிரதாயத்துக்கு இந்த அவதாரமானது ரொம்ப ஒரு மேன்மையை கொடுக்குறது. என்ன கேட்டால், பெருமாள் எல்லா இடத்துலையும் இருக்கான்றது நிரூபிக்கிறதுக்கு நிசிம அவதாரம் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. ஏன்னா இந்த இதில் பிறந்தான் நாங்கள் அவதரித்தான்னு சொன்னால், அப்போ வேற இடத்துல இருக்கானா இல்லையான்ற கேள்வி வரைச்சு, எல்லா இடத்துலையும் எம்பெருமான் வேலியிருக்கான் அப்படின்னு சொல்லிச்சு. இந்த நிசிம அவதாரமானது அதுக்கு ஒரு ஒரு ப்ரூஃப் மாதிரி அமைகிறது. அந்நேஷு அபிச்சாரிய தூர்ணம், மிச்ச விஷயங்களை யோசிக்கிறதுக்கு டைம் இல்லை. பின்னாடி தேசியனுடைய பத்தியத்தை அனுபவிக்கலாம். அவன் கேட்டான், கேட்ட உடனே தூங்கில் இருக்கான கேட்டால் இருக்கான்னு சொன்னால் உடனே பலன்தான் அவதாரம் பண்ணிட்டார். அப்படிப்பட்ட பக்தனுடைய ஒரு ஆர்த்தியை போக்கணும்னா யோஜனை இல்லாமல் வந்து அறிவு புரியக்கூடிய தன்மை நிசிம்மனுக்கு உண்டு. அது ஆழ்வார் தமிழ் அனுபவிக்கச்சே, எங்கும் உலகம் கண்ணன் என்ற மகனை காய்ந்து இங்கில்லையா என்று கேட்டு என் துன்படைப்ப, அங்கப்பொழுதே அவன் வீயர் தோன்றிய என் சிங்கப்பிரான் பெருமை ஆராய்க்கும் சீமைத்தன் சொல்றார். அங்கு அப்பொழுதே, ஏன்னா டைம்லாம் கிடையாது, சொன்ன மாதிரி அந்த மாலை பொழுது ஆயிடுத்து வந்தார். அங்கு அப்பொழுதே அவன் வீயர் தோன்றிய என் சிங்கப்பிரான் பெருமை ஆராயும் சீர்மையத்தின் சாதிக்கிறார். இதே அர்த்தம், எங்கும் உலன் கண்ணன். அங்கேயும் பாருங்க, ஆழ்வார்களுக்குள்ள எந்த அவதாரத்தை கொண்டாடுறதுனே அவளுக்கு புரியாத மாதிரி. ஏன்னா எல்லா அனுபவமும் ஏற்படுறது, நிசிம்மனை ஆரம்பிக்கிறா கண்ணன் வரல, கண்ணனை ஆரம்பிக்கிற பெரியாக நிசிம்மன் வராதாங்க. அந்த மாதிரி எங்கும் உலன் கண்ணன் போட்டுட்டார். ஆனால் சொன்னது என்ன கேட்டால், இரணியன் தூண்புடையப்ப நரசிம்ம அவதாரத்தில் போய் முடிகிறது. அதனால் கண்ணனில் ஆரம்பிப்பா, நரசிம்மனில் படிப்பா, நரசிம்மன் ஆரம்பிப்பா, ராமனுக்கு போகும். இப்படியே அவருடைய அனுபவமானது இருக்கு. பரித்ராணாய சாதுவனாம் விநாசாசுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகேன்னு, எப்பப்பெல்லாம் தர்மத்துக்கு ஒரு ஒரு கிளானி ஏற்படுறதோ அப்போதான் வந்து பகவான் அவதரிக்கிறான். அப்போ பகவான் என்ன அவதரிக்கலன்னு சொன்னால், இன்னும் தர்மமானது இருக்குன்னு அர்த்தமாக இருந்தாலும் இன்னும் தர்மத்துக்கு ஒன்றும் கேடு இல்லை. நம்ம என்ன தான் கலின்னு பேசினா கூட இன்னும் அவன் அவதரிக்கிற அளவுக்கு இன்னும் சந்தர்ப்பம்னா இல்லை போல இருக்கு. மேலும் ஒரு பிரகலாதனும் இல்லை, அப்படிதான் தோன்றது. அடியே சொல்லக்கூடாது பிரகலாதன் இல்லைன்னு எங்கே இருக்கலாம். இருந்தாலும் அந்த நிசிம்ம அவதாரம் ஏற்படும்னா ஒரு பிரகலாதன் போகணும். அப்போ பகவான் அவதாரம் பண்ணனா ஒரு பக்தன் போகணும். சுவாமி அதை இந்த அவதாரத்தை தசாவதார சோதரன் அனுபவிக்கிறார். பிரத்யாதிஷ்ட புராதன பிரகரண கிராமக்ஷணம் வாணிஜைஹி அவ்யாத்ரீணி ஜகந்த குண்ட மகிமா வைகுண்ட கண்டீரவஹா யத் பிராதுர்பவநாத வந்த ஜடரா யாதிருச்சிகாத் வேதசாம் யா காசித் சகசா மகாசுர கிரகஸ்தூனா பிதாமஹி அபூத். பிதாமஹி அபூத் யா காசித் மகாசுர கிரகஸ்தூனா. ஹிரண்யகசிபு மகாசுரன், ரொம்ப சக்தி வாய்ந்தவன். அவன் என்ன பண்ணினான்னு கேட்டா, அவனே ஆள ஆரம்பிச்சுட்டான். இப்பிகான் ட்ரூல் இது என்டையர் அது. அப்போ எல்லாரையும்
பாடத்துல சிலபஸ் எல்லாம் மாத்துறது எல்லாம் அப்பத்துல இருந்தே வழக்கம் இருக்கு. ஆட்சி பண்ண சிலபஸ் மாறுற மாதிரி அப்பவே மாத்திட்டான், எல்லா போட்டோ கிட்ட எல்லாம் மாத்தியாச்சு. என்னடாங்க எல்லா இடத்துல என்னோட போட்டோ தான், எல்லாம் என் பேரை தான் சொல்லணும், விஷ்ணு பேரா சொல்லக்கூடாதுன்னா. ஆனா அவனுடைய ஒரு டைம் வரணும், அவன் அவாத்திர ஒரு பிள்ளை பிறந்து அந்த பிள்ளையை விஷ்ணுவே சொல்லிட்டு இருக்கு, இதான் லீலை. அப்ப இந்த பையனை ஒன்றும் திருத்த முடியல, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்றா, எல்லாம் பண்ணி பார்த்துட்டா பகவான் காப்பாத்திருந்திருக்கான். அப்ப நரசிம்மாவதாரம் ஏற்பட்டவனே சுவாமி சொல்றார், யாகாச்சித் சஹசா மகாசுர கிரகஸ்தூனா, அந்த மகாசுரனான இரண்டகசிபனுடைய அந்த தூண் இருக்கே அது என்ன ஆச்சுன்னு கேட்டா, ஒரு பாட்டி ஆனது அப்படின்னு. பிதாமகி அப்போது யாருக்குடா பாட்டி ஆச்சு கேட்டா, வேதசாம் யாதிருச்சிக்காது வேதசாம். வேதசாம் சொன்னா வேத சப்தமானது பிரம்மாவை குறிக்கிறது. பிரம்மாவுக்கு நல்லா கேட்டிருந்தாரா என்னுடைய தாத்தா பாட்டி யாரு அப்படின்னு. ஆனா பிரம்மாவுக்கு தான் அவருக்கு புத்தனம் கிடையாது, அவர் எல்லாம் அவருக்கு கீழே தானே. அப்ப பிரம்மா பெருமாளுக்கு புத்தனா இருக்குச்சு, என் தாத்தா பாட்டி யாருன்னு கேட்டிருந்தாரா, வெயிட் பண்ண ஒரு டைம் வரும் சொல்றேன் அப்படின்னாரா. அப்ப இரண்டகசிபனுடைய வதமட்டத்துக்காக அந்த தூங்கிலிருந்து வந்து இந்த தூண் எம்பெருமான பிரசவிச்சதுனால அது ஒரு ஸ்திரீயா பாவிச்சுட்டு சுவாமி கற்பனை பண்றார். அப்ப அந்த தூணானது பிரம்மாவுக்கு பாட்டியானது அப்படின்னு. அப்படிப்பட்ட எம்பெருமான் அவ்யாத் அவ்யாத்னா காப்பாற்றட்டும். பிரத்யாதிஷ்ட புராதன பிரகரண கிராம கிராம கிராமன சமூகம், அதாவது காவியங்கள் வாசிச்சா ரொம்ப அனுபவிக்கலாம். அந்த கவிகள்னா நம்ம முன்னாடி கொண்டு வர அந்த டிராமா, அந்த காலத்துல நாடகம் இத்தியாதிகள் மூலமாக தான் பக்தியானது பெருகிருக்கு. அப்போ எம்பெருமான் அவதாரம் பண்ணச்சே கூடவே அவனோட ஆயுதங்கள் தான் வந்துடுதான், நான் முதல்ல நீ முதல்னு சொல்லிட்டு. ஏன்னா வதம் பண்றதுக்கு யார எடுத்துக்கலாம்னு அவைகளுக்குள்ள ஒரு போட்டியாம். அப்ப எல்லாம் வந்த உடனே நிசிம்மன் சொன்னா பிரத்யாதிஷ்ட எல்லாம் திரும்பி போங்கன்றான். நீங்க எல்லாம் பழசு இப்ப லேட்டஸ்டா எதையாவது உபயோகிக்கணும். பிரத்யாதிஷ்ட புராதன பிரகரண கிராம, பிரகரணம்னா ஆயுதம். அப்ப அந்த ஆயுத கூட்டங்கள் எல்லாம் திருப்பி அமைச்சுட்டாரு, நீங்க எல்லாம் வேண்டாம் அப்படின்னு. க்ஷணம் பாணி ஜெயி, பாணின்னு சொன்னா கை, பாணி பாணி கிரகம் சொல்றோம் பாணி. அப்ப பாணிஜம்னு சொன்னா அந்த விரல் நகத்துக்கெல்லாம் பெயர். அப்ப அந்த நகங்களால ஜெகந்த குண்ட மகிமா வைகுண்ட கண்டீரவா, கண்டீரவான்னு சிங்கத்துக்கு பெயர். எத் பிராதுர் பவநாதன் சொல்லி எப்படி அந்த ஹிரண்யகசிபனுடைய வதத்தை தன்னுடைய நகங்களால பண்ணாலும் அப்படிப்பட்ட எம்பெருமான் அவ்வியாதன் சொன்னார். ஆவிகாரம் அனுபவிக்கச்சே ஆடி ஆடி அகம் பரைந்து இசை பாடி பாடி பன்னீர் நல்கி எங்கும் நாடி நாடி அருங்காவென்று வாடி வாழும் வாழ்நிலைன்னு சாதிக்கிறார். திருமங்கையாக நிறைய பாசனங்கள் சாதிச்சிருக்கார். அதற்கடுத்து வரதராஜ விஞ்சாசத்தில் ஒரு சுவாரஸ்யத்தை காண்பிக்கிறார் சுவாமி, பக்தசிய தானவ சிசோ பரிபாலனாய பத்ராம் நிசிம்ம பூர்ணாம் அதிஜக்முஷஸ்தே ஸ்தம்பைகவர்ஜ மதுனாபி கரீஷ நூனம் தைலோக்கிய வேததகிலம் நரசிம்ம கர்ப்பம் சகஜர். என்னன்னா எம்பெருமான் எல்லா வஸ்துக்குள்ளேயும் இருக்கான்றது ஸ்ருதி சொல்றது. இப்போ அதை ப்ராக்டிக்கலாக எப்போ எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டால் முன்னே சொன்னோம், நரசிம்ம அவதாரத்தில் பிரகலாதன் சொல்லிட்டே இருக்க எல்லா இடத்துலையும் இருக்கான்னு சொல்ல சொல்ல பகவானுக்கு என்ன டவுட் ஆயிடுதுன்னா, இவன் எதை காண்பிக்க போறானோ தெரியல பகவானுக்கு. அதனால என்ன பண்ணாரு கேட்டால், லோகத்தில் என்னென்ன வஸ்துக்கள்லாம் இருக்கும், வித் நேம் அண்ட் ஃபார்ம், தனியா விவகாரம் பண்றதுக்கு என்ன வஸ்து இருக்கோ அது எல்லாத்துக்குள்ளேயும் போய் ஒரு கர்ப்பம் தெரிஞ்ச மாதிரி விருந்துட்டாராம். இப்ப தூணை காட்டின உடனே எப்படிப்பட்ட தூண்னு கேட்டா, அளந்திட்ட தூணை அவன் தட்ட. நம்ம ஆண் கட்டுறோம், ஆண் கட்ட இப்ப எல்லாம் யாரும் ஆண் கட்டுறது இல்லை, எல்லாம் பிரிண்டர் கிட்ட கொடுத்துறோம், பிளாட்டா கொடுத்துறோம், அப்புறம் போய் ஏதோ போயிருப்பான் இருக்கும். முன்னெல்லாம் ஆண் கட்டச்சு அடிக்கடி சின்ன வயசு ஞாபகம் இருக்கு, தச்சா வருவான் எல்லாம் ஆத்துக்கு வருவா, ஒரு ஒரு அளவா எடுத்து ஒரு வீடு கட்டுறதே ஒரு பெரிய டெய்லி கதை போகணும் வரணும்னு காரியம் இருக்கும். அப்ப எங்க என்னென்ன இருக்குன்னு அவளுக்கு என்ன தெரியும். அது மாதிரி ரெண்டு கஷ்டத்தோட அரண்மனையை கட்டச்சு தூண் எல்லாம் பார்த்து பார்த்து கட்டிருக்கான், உள்ள ஒன்றும் இருக்கா எல்லாம் ஒன்றும் இல்லாத மாதிரி. அப்ப அளந்திட்ட தூணை தானே கட்டின தூண், அதனால அவன் தைரியமா சொன்னானா இங்க இருக்க மாட்டான் அப்படின்னு. ஏன்னா அவன் தூணை கட்டியிருக்கான் பார்த்துட்டு தானே. அப்ப அளந்திட்ட தூணை அவன் தட்ட தைரியமா நினைச்சுட்டாங்க, கண்டிப்பா நிச்சயமா கிடையாது அப்படின்னு. அப்ப அதுல இருந்து அங்கே வளர்ந்துட்டு வரக்கூடிய எம்பெருமான், அந்த எம்பெருமான் என்னாச்சும் கேட்டா, இப்போ தூணானது பிளந்து போனதுனால அதுல மட்டும் நிசிம்மன் இல்லையா, இருக்கும் அதை தவிர மிச்ச எல்லா இந்த உலகம் முழுக்க நிசிம்ம கர்ப்பமாவே இருந்தது. வேடிக்கையா சொல்லணும்னா கோவில் கூட போக முடியலன்னா ஆத்திரம் என்ன வஸ்து பக்கத்துல இருக்கோ அதே நிசிம்மதான் பாவிச்சு சேவிச்சுடலாம். ஏன்னா எல்லாத்துக்குள்ளையும் திரைலோக்கியம் ஏற்றது அகிலம்
நரசிம்ம கர்ப்பம்னு போட்டுட்டார் சுவாமி தேசிகன். அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இருக்கு. அப்புறம் இன்னொரு ஸ்லோகத்தை மட்டும் பார்க்கலாம். ஒன்னோ ரெண்டோ சட்டாபட்டத பீஷனே சரபசாட்ட ஆசோபட்டே ஸ்புலத் கிருதி பரிஸ்புட்ட துபுட்டி கேபி பக்திரேகிட்டே கிருபாகபட கேசரின்னு தனுஜ டிம்பதத்தஸ்தனா சரோஜ சதுஷாதுஷா வெத்தி விஷத்யத்தே வெஞ்சத்தேன்னு போட்டுட்டார். இந்த ஸ்லோகத்தை என்ன சுவாரஸ்யம்னு கேட்டால், ரொம்ப ஆக்ரோஷமான ரூபத்தில் நரசிம்மன் எழுதியிருக்கான். நரசிம்மனை தியானம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான காரியம், ஆனால் உக்ரமூர்த்தி, அதனால தான் லக்ஷ்மி நரசிம்மன் யோக நரசிம்மனாக இருக்கச்சு நம்ம சேவிக்கிறதுக்கும் சாந்தமாக ஆகலிருக்கான். இப்போ ரெண்டு காரியம் பண்ணான் எம்பெருமான். என்ன பண்ணான்னு கேட்டால், ஒன்று வந்து ஹிரண்யகசிபுவோட வதம். அந்த ஹிரண்யகசிபு வதம் பண்ணுறதுக்கு ஒரு உக்ரம் தேவை, ஆனால் கூடவே பிரகலாதனுக்கும் அருள் பாலிச்சான். கபட கேசரின்னு போட்டுட்டார். கபட கேசரின்னு சொன்னால் ஒரு வேஷம் போட்டுட்ட அந்த சிங்கம். ஸ்புரத் குருதி பரிஸ்புட துபுட்டிகேபி பக்திரே கிருத்தே, அந்த முகத்தெல்லாம் நமக்கே கோபம் வந்தால் கண்ணாடியில் பார்க்க முடியாது, நம்ம முகத்தை நமக்கே சகிக்காது. அப்போ கோபம் வந்தால் என்ன பண்ணலாம் கேட்டால், ஒரு கண்ணாடியை பார்த்து வச்சு பார்த்துக்கலாம் முதல். அப்போ கோபம் வந்தது கொஞ்சம் குறையும், பார்க்கவே சகிக்கலன்னு. அப்போ உக்ரமாக இருக்கச்சு குருமெல்லாம் நெரிச்சுட்டு அப்படி ஒரு உக்ரமாக இருக்கானா. ஆனால் அதே சமயத்தில் தனுஜ டிம்ப தத்தஸ்தனான்னு கொண்டார். தனுஜனா ராட்சசன், அவன் டிம்பன குழந்தை. பிரகலாதனுக்கு ஒரு எப்படி ஒரு ஒரு தாயானவன் எப்படி அந்த குழந்தைக்கு ஸ்தன்யமான பண்ணி வைப்பாரோ அது மாதிரி சாந்தமாக இருந்தானான். எப்படி முடியும் அப்படின்னு கேட்குறார். ஏன் முடியாதுன்னு கேட்டால், அதுக்கு சிங்கமும் காட்டில் இருக்கக்கூடிய பெண் சிங்கமானது தன்னுடைய ஏதாவது எதிரி வந்தால் கர்ஜிக்கும், ஆனால் அதே சமயத்தில் தன்னுடைய குட்டிகளுக்கு பால் கொடுத்துருந்தால் அதை நிறுத்த போகிறது இல்லையா. குட்டிகள் மாட்டுக்கு பால் சாப்பிட்டு போது கர்ஜிக்க போகிறது. அப்போ கர்ஜனையானது குட்டிகளை பாதிக்க போகிறது இல்லை. இது கூட காடுகளாக போக வேண்டாம். வேடிக்கையான விஷயம் சொல்கிறது வந்து நம்ம ஆத்திரையே பார்த்து வச்சுருக்கோம். சண்டை ரெண்டு பேருக்கு இருக்கும், ஆனால் குழந்தைகள் மட்டும் சாப்பிட்டு அந்த அம்மா குழந்தைகள் சாப்பிட்றது நிறுத்த போகிறது இல்லையே, அதுகளுக்கு சாதம் போட்டுகிட்டே இருப்பா, ஆனால் ஆத்துக்கிட்ட சண்டை போயிட்டே இருக்கும். அது மாதிரி எதுனா பாசிபிள் தான், முடியாதது இல்லை. சரோஜ சத்ரிஷா திஷா, அப்படி தாமரை போன்ற கண்களால் நீ அந்த பிரகலாதனுக்கு ஒரு அன்பு பாலத்தாயும் சாதிக்கிற. அதான் எம்பெருமானுக்கு ரெண்டு திருக்கண்கள் சொல்லிச்சு, ஒன்று சூரியன் ஒன்று சந்திரன் சொல்கிற வழக்கம் உண்டு. சூரியன் என்னன்னு கேட்டால் எதிரிகளுக்கு தாபத்தை ஏற்படுத்துறது, சந்திரனானது அவன் அண்ணினவாளுக்கு ஒரு ஒரு சௌக்கியத்தை கொடுக்கறது. அந்த காமாசிகாஷ்டகத்தில் கடைசியாக நமக்கு ஒரு ஸ்லோகத்தை ரொம்ப அற்புதமாக சாதிச்சிருக்கார். ஒய் ரக்ஷதி ரக்ஷகேகி கிமன்யேகி துவைச்சா ரக்ஷதி ரக்ஷகேகி கிமன்யேகி. கொஞ்சம் சில விஷயங்களை நம்ம ஸ்தோத்திர பாடம் பரணம் பண்ணச்சு, ஆனால் பார்த்து பரணம் பண்ணணும். தொய் ரக்ஷதி ரக்ஷகேகி கிமன்யேகி துவைச்ச ரக்ஷதின்னு சொன்னால் வச்சுக்க அர்த்தம் வராது. துவைச்சா ரக்ஷதி இடத்துல தீர்க்கமாக தீர்க்கமாக சொல்லணும். துவைச்ச அரக்ஷதி, நீ காப்பாற்றுறதா இருந்தால் வேற ஒருத்தருக்கே போக வேண்டாம், ஏன்னா நீயே காப்பாற்றணும் சொல்லிட்டேன். ஒரு ஆஃபீஸில் இருக்காருன்னா உயர்ந்த அதிகாரியமே பார்த்துட்டோம்னு சொன்னால் அவரே ஃபைல் எங்கிட்டே இருக்க நான் பார்த்துக்கேன்னு சொல்லிட்டாருன்னா நம்ம கீழே இருக்கிற அளவுக்கு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை, வேற ஒருத்தர போய் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவர் அந்த ஃபைலை பிளாக் பண்ணி வச்சுட்டா வச்சுருக்கோம், இது கண்டிப்பாக சாங்ஷன் கிடையாதுன்னு சொல்லிட்டாருன்னா நம்ம என்ன தான் கீழே இருக்கிறவளை பார்த்துருந்தாலும் அது ஒன்று காரியம் ஆகிறது. அதான் துவைச்ச அரக்ஷத்தின்னு போட்டுட்டார். ரக்ஷகைஹி கிமன்யேஹி அந்யேஹி ரக்ஷகைஹி கிம் அப்படின்னு கேட்குறாரு. ஒருத்தரால் பண்ண முடியாது. இது நிஷ்சித தீஹி ஷயாவிரித்தன் கொண்டார். இதை இந்த புத்தியானது நிலச்சிருந்து நான் உன்னை அடைகிறேன், சரணாகதி பண்ணுகிறேன். நிகரே வேகபதி தடாஷே வாம், இந்த வேகபதி ஆற்றங்கள் நீ இதுக்கே வேறு பேர் பெயர் அந்த நிசிம்மனை பார்த்து பண்ணின ஸ்தோத்திரம் இது. அதனால் நிசிம்ம அனுபவத்தை இதோட பூர்த்தி பண்ணிட்டு மேற்கொண்டு ராமாயணம் இருந்ததில் எத்தனை பத்தியங்கள் எத்தனை பாசுரங்கள் முடியிறதோ நீங்கள் பார்க்கலாம். நேற்றுக்கு அடல் கொண்ட நேமியன் ஆரோயநாதன் கண்ணன் கீத உபதேசம் பண்ணப்பும் லோகத்தில் கலக்கமானது இருந்ததுனால பாஷ்யக்காரர் என்ன பண்ணான்னு கேட்டால், யாமுனாச்சாரியர் பண்ண அந்த கீதார்த்த சங்கிரகத்தை கொண்டு கீதா பாஷ்யத்தை சாதித்தார். அதன் பிறகு லோகத்தில் மயக்கங்கள் போயினன்னு சாதித்தார். இப்போ அடுத்து 37வது செய்யுள் அல்லது பாசுரம். இதில் என்ன ஒரு விசேஷமாக இன்றைக்கி அரியனுக்கு பாக்கியம், இப்போ பெருமாள் இழைச்சி கோஷ்டில் அன்றைக்கு சான்ஸ் கிடைச்சிது, அங்கேயும் ராமாயணத்தந்தாதி பாராயணம் தான் ஆச்சு. அதான் இன்னைக்கு இன்னொரு பாக்கியத்துக்கு மேலே பாக்கியமாக இருந்துட்டுருக்கு. படிகொண்ட கீர்த்தி இராமாயணம் என்னும் பத்து வெள்ளம் குடிகொண்ட கோயில் இராமானுதன் குணம் கூறும் அன்பர் கடிகொண்ட மாமனத்தால் கலந்துள்ளம் கனியும் நல்லோர் படிகண்ட
அவருக்கு ஆக்கினரே. படிகொண்ட கீர்த்தி ராமாயணம் சொன்னார். ராமாயணத்துக்கு இருக்கக்கூடிய புகழானது அளக்க முடியாது. யாவர் திட்டந்தி கிரேகான்னு ராமாயணத்துல ஸ்லோகம் இருக்கு. பிரம்மா வால்மீகிக்கு ஒரு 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 ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். இந்த லோகத்துல எத்தனை நாளைக்கு மலைகள்லாம் இருக்குமோ, நதிகள்லாம் இருக்குமோ, எத்தனை விஷயங்கள்லாம் எத்தனை நாள் இருக்குமோ அத்தனை நாள் இந்த ஸ்ரீமத் ராமாயணத்துக்கு புகழானது இருக்கும், உமக்கும் ஒரு புகழ் இருக்கும்னு. இதுல என்னன்னு கேட்டா, புகழுக்கும் பரலோக வாசத்துக்கும் சம்பந்தம் உண்டு. எத்தனை நாள் நீங்க புகழ் இருக்கோ அத்தனை நாள் வாசங்கள்லாம் சில கணக்கெல்லாம் உண்டு. அப்ப புகழ்ன்றது சில பேர் புகழுக்காக காரியம் ஏன் பண்றான்னு கேட்டா, அப்ப இதெல்லாம் மியூச்சுவலி லிங்க்டா இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அடங்காத புகழையுடைய ராமாயணம், அந்த பக்தி வெள்ளத்தை குடிகொண்ட கோயில் ராமானுஜன், அவ்வளவு பெரிய வெள்ளத்தை ஒரு தடை போட்டு தன்னுடைய ஹிருதயத்துல ஏந்தி வச்சிருந்தாரா பாஷ்யக்காரன் ராமானுஜர். அவருடைய குணம் கூறும் அன்பர் கடிகொண்ட மாமலர்த்தால் கலந்து உள்ளம் கனியும் நின்றோர். அப்படிப்பட்ட பாஷ்யக்காரருடைய ஒரு கீர்த்தி வெள்ளம் இருக்கு இல்லையா, அதை பாடக்கூடிய பாகவதால் இருக்காளே, அவளோட அடிகண்டு கொண்டு வந்து அவளோட திருவடியை அடைந்து என்னையும் ஆளவர்க்கு ஆக்கினதே, அவருக்கு அடியவன் என்னை ஆக்கினாரேன்னு சொல்லிட்டு லக்ஷ்மணோ லக்ஷ்மண சம்பன்ன வச்சனம் இருக்கு ஸ்ரீமத் ராமாயணத்துல. அந்த லக்ஷ்மண முனி இப்ப அந்த கைங்கரிய ஸ்ரீமான நித்திய கைங்கரிய ஸ்ரீமானா இங்க பாஷ்யக்காரரா அவதரிச்சார். அதனாலேயே அவருக்கு ஸ்ரீமத் ராமாயணத்தை ஒரு ஈடுபாடுன்னு சொல்லலாம். அதற்கடுத்து, ஆக்கி அடிமை நிலைப்பித்தனே என்ன என்ன அவமே போக்கி புறத்திட்டது என் பொருளால் உண்டு புண்ணியதம் வாக்கில் பிரியா இராமானுஜா இன்னர் என் வண்ணம் நோக்கில் தெரிவதால் முறையா இருந்த முன்பொருளே. புண்ணியதம் வாக்கில் பிரியா இராமானுஜா கொண்டார். முதல்ல ரொம்ப புண்ணியம் பண்ணினவாள்னா ஒன்று புகழ்ந்து பாடிக்கிட்டு இருக்கா, இத்தனை நாளாக நான் வந்து என்னுடைய காலத்தை வீணா கழிச்சுட்டேன், இது ஒரு நேச்சான சந்தானம் இங்க. அவமே போக்கி புறத்திட்டது என்ன இன்னு அவமே போக்கி புறத்திட்டது என் பொருளா உண்டு, ஒரு பொருளாக என்னை ஆக்கி என்னை அடியனாக ஆக்கினாய், இத்தனை நாளும் நான் வந்து வீண் பண்ணிட்டேனே அப்படின்னு சாதிக்கிற. நின் அருள் வண்ணம் நோக்கில் உன்னுடைய அருள் இருக்கே அதை பார்த்தா எனக்கு காரணமே சொல்ல தெரியலங்கிற, நான் எவ்வளவு நீச்சன் நீ எவ்வளவு உயர்ந்தவன் நீ என்ன பார்த்து உங்களுடைய கருணையை போயிடுமானா எனக்கு என்ன காரணம் தெரியலையே, உரையா இந்த நுண்பொருளே இந்த சூட்சமான காரணத்தை சொல்லக்கூடாதா எனக்குன்னு உடனே தன்னுடைய நெச்சத்தை அனுசந்தானம் பண்ணிக்கிறார். அதற்கு பிறகு, பொருளும் புதல்வரும் பூமியும் பூங்குழலாரும் என்னே மருள் கொண்டு இழைக்கும் நமக்கு தெரிஞ்சேன் மற்றார் தரமோ இருள் கொண்ட வெந்துயர் மாற்று தண்ணீரில் பெரும் புகழே திருடும் திருள் தந்து இராமானுஜன் செய்யும் செய் மங்களே. பொருளும் புதல்வரும் பூமியும்னா நம்முடைய மமக்காரம் அகங்காரமானது நான் நான்ற அகம்பாவம் அப்படின்னு சொல்கிறோம். மமக்காரமானது நம்ம கூட இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட். இந்த சரீரத்தினால நமக்கு ஒரு மமக்காரமானது இருக்கு. சரீரத்தை அடிக்கடி கண்ணாடியில் பார்க்குறோம், நல்லா பாக்கெட்டில் சீப் வச்சு இருப்பா தலையை வாரிக்கிட்டே இருப்பா கண்ணாடியை பார்த்தா, ஏன்னா அதில் அபிமானம் அது தலையில முடி இருக்கோ இல்லையோ வேற விஷயம் இருந்தாலும் பார்த்தாலும் வச்சுக்கோ. அதுல என்னன்னா தலையில முடி கம்மி ஆகாதான் நிறைய வரட்டே இருப்பாங்க. அது மாதிரி நம்ம தலை நிறைச்சாலும் விடுறது இல்லை, ஒரு அதுக்கு ஒரு ஏதோ ஒரு முன்னெல்லாம் கருப்புமையை மட்டும் போட்டிருந்தா, இப்பதான் எல்லா கலரும் போட்டுருக்க எல்லாரும் செம்மையை கூட கலவெல்லாம் இருக்கு. ஏன்னா அபிமானம் மமக்காரம். அப்ப பொருள் முதல்வர் பூமி பூங்குழலாரம் என்றேன்னு சொல்லுவார். அந்த காலத்துல ஸ்திரீகளை வந்து போகி விஷமாக வச்சு பாடின அச்சனங்கள்லாம் உண்டு. எதுன்னு கேட்டா எல்லா அட்வைஸும் புருஷாளுக்கு தான், அதனால்தான் ஸ்திரீகளுக்கு எல்லாம் ரொம்ப அட்வைஸ் பண்ண வேண்டாம். அதனால அவளுக்கு சொல்லாம புருஷாளுக்கு என்ன பண்ணிட்டான்னு கேட்டா இதெல்லாம் வச்சுக்காதுன்னு அவள் பாடியிருக்காரு. அந்த மாதிரி தான் நீங்க எடுத்துக்கணும் அந்த காலத்துல, என்ன எங்களை இப்படிலாம் பாடிக்கல நீங்க சொல்லக்கூடாது. அப்ப பொருளும் புதல்வரும் பூமியும், என்னுடைய பொருள் என்னுடைய பூமி அப்படின்னு ஒரு இது இருக்கணும். என்றே மருள் கொண்டு இழைக்கும் நமக்கு ஒரு அஜ்ஞானத்தை கொண்டு ஆத்மாவுக்கு ஒரு இழைப்பு ஏற்படுறது. பிறர்க்கே உழைத்து ஏழையானேன்னு திருமங்கையோட சாதிக்கிறார். என்ன பிறர்க்கு கேட்டா முதல்ல சரீரம்தான். நம்மளே எடுத்துருந்தோம், எவ்வளவோ காரியம் பண்றோம், அந்த காரியங்கள்லாம் எதுக்கு பண்றோம் கேட்டா எல்லாம் அந்த சரீர லட்சணத்துக்காக தான் பண்ணிட்டு இருக்கோம். அவ்வளவு தேவையான யோசிச்சு பார்த்தா வச்சுக்கோ ஆக்சுவலா அவ்வளவு தேவையில்லை. எந்த வேலைக்கு போனாலும் குடும்பத்தை ஓட்டலாம், சில பேர் வேலைக்கு போகாம குடும்பத்தை ஓட்டிட்டு இருக்கு. அப்போ எதுக்கு நம்ம கஷ்டப்பட்டு எதத்தையோ எவ்வளவோ கஷ்டப்பட்டு படிக்கிறோம்,
அந்த ஆஃபீஸுக்காக நம்மளோட லைஃபையே தியாகம் பண்ணுறோம். அங்கேயே போய் இருந்து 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 காரியத்தை பண்ணி ஏன் அப்படின்னு கேட்டார். என்னமோ ஒரு அஜ்ஞானம், பையன் சம்பாதிச்சு அவன் செட்டில் ஆக மாட்டான்தான், இல்லை அவனுக்கு ஒரு வீடு வாங்கி வைக்கிறேன், இல்லை அவனுக்கு ஒரு கார் வாங்கி வைக்கிறேன், அடுத்து பேரன் பிறப்பான். இப்படியே நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், நம்மளே காரணத்தை கல்பிச்சு கல்பிச்சு யார் யாருக்கானோ உட்காந்து உழைச்சிட்டு இருக்கோம். யோசிச்சு பாருங்க, முந்தின தலைமுறையில் எத்தனை பேருக்கு சொத்து இருந்தது, எல்லாம் ஸ்கிராச்லேருந்து ஆரம்பித்தாங்க. அப்போ அந்த மாதிரி உங்களுடைய பிள்ளைகள்லாம் பயக்க மாட்டலாம் கேட்டால் அவங்களுக்கு அஜ்ஞானம் விடலை. எனக்கு தான் ஒன்றும் இல்லை, நான் இன்னைக்கு என் பையனுக்கு எதாவது சேர்த்து வைக்கிறேன். அப்போது வாழ்க்கையானது அதுலேயே தொலைஞ்சு போயிடுது. அது ஆத்மாவுக்கு ஒரு இழைப்பை தெரிந்தது, ஆத்மா வந்து இழைக்கிறது அப்படிங்கிறது. மருள் கொண்டு இழைக்கும் நமக்கு நெஞ்சு மச்சிலார் தனமோ இருள் கொண்ட வெந்தையர் மாற்றி தன் நீரில் விரும்புகையே. இல்லை ஆழ்வார் சாதிக்கிறார், துணையும் சாரும் ஆகுவார் போல் சுற்றத்தவர்களும் அனைவர் ஆக்கம் உண்டே அட்டைகளில் போல் சுவைப்பார்கள். இதனால் அனுகூலமாக இருந்தால் ஓகேதான், அதாவது அனுகூலமாக தான் எந்த எதையுமே விட வேண்டாம், ஆனால் பிரதிகூலமாக தான் யோசிச்சு பார்க்கணும். அட்டைகளில் போல் சுவைப்பார்கள், அட்டை எப்படி இப்படி ஒட்டிகிட்டே இருக்கும், அதுக்காக தான் அட்டையை போட்டுட்டார். அட்டைன்னா அந்த அட்டை பூச்சி, அது என்ன பண்ணணும், நம்மளோட க்ளோஸாக இருந்துகிட்டே இருக்கும், ஆனால் க்ளோஸாக இருந்தது ரத்தத்தெல்லாம் சாடிட்டே இருக்கும். அது மாதிரி இந்த சுற்றம் எல்லாம் என்ன பண்ணுவான்னு கேட்டால் உடனே இருந்துட்டு சாடிட்டே இருப்பாங்க. பொருள் கை உண்டா செல்லக்காணி போற்றி என்று இவர் என்ன வாங்கிட்டு வந்தார், என்ன சீர்படுத்தார், இதுதான் உலகமானது எதிர்பார்த்துருக்கு. இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டால் லோகத்தில் எல்லாருமே அப்படி ரொம்ப மோசமாக இல்லை, இருந்தாலும் நமக்கு ஒரு பக்குவத்தை ஏற்படுத்திக்கிறதுக்காக என்னதான் இருந்தாலும் வேலை தியாஜ்யங்கள்னு ஒரு எண்ணமான ஏற்படணும், அதுக்காக பாடியிருக்காத மாதிரி. இந்த இடத்துல வால்மீகி மகர்ஷியனுடைய விருத்தாந்தத்தை அனுசந்தானம் பண்ணிக்கிறது நல்லது. வால்மீகி மகர்ஷி சொல்றது வந்து ஒரு காலத்தில் ஹண்டராக இருந்தார், வேடுனா இருந்தார், வேடுனா இருந்தால் நிறைய பாபங்கள் பண்ண வேண்டியிருக்கு. அப்போ நாரத மகர்ஷி வந்து கேள்வி கேட்கிறார் அவரை திருத்துறதுக்காக, கேட்டப்ப உலக காரியம் பண்ணி எதுக்கு பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டால் எல்லாம் இந்த மனைவி மக்களுக்காக பண்ணிட்டு இருக்கேன். அப்ப நீ பண்ற காரியங்கள் ஏகப்பட்ட பாபமானது இருக்கு, உன்னுடைய இந்த பாபத்தை உன்னுடைய குடும்பம் ஏத்துக்குமா அப்படின்னு கேட்டேன். இப்ப வால்மீகி சொன்னார் ஏன் ஏத்துக்காது, நிச்சயமா ஏத்துக்கோ அப்படின்னா சரி பேருக்கு கேட்டுட்டு வா அப்படின்னா ஆத்துக்கு போய் கேட்டா அவளா சொன்னா எங்க பாபத்தை நான் ஏத்துக்க மாட்டோம், ஏதோ பைசா பண்ணியா அது ஓகே அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு, எங்களால் பாபத்தை ஏற்றுக்க முடியாது. அப்போ தான் அவருக்கு உடைச்சது, நம்ம எவ்வளோ பண்ணக்கூடிய பாப்பங்களில் அதுலேயும் பார்த்து வச்சுக்கோ. இந்த புருஷஸ்திரீ விவகாரத்தில் எப்படி பிரிவாக வச்சிருக்கான்னு கேட்டால் ஒரு புருஷன் பண்ணுற பாவம் அவனுக்கே தான், அவன் புண்ணியம் பண்ணானா அவன் தர்மபத்தினிக்கு பாதி போகிறது, அந்த தர்மபத்தினி புண்ணியம் பண்ணால் முழுசாக தர்மபத்தினிக்கே போகிறது, அவருக்கு ஒரு பாவம் பண்ணால் 50% பாவம் இவ்வளோ வருது. இதெல்லாம் யாரும் ஒதுக்க மாட்டான், அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத விஷயம், அதெல்லாம் எங்களுக்கு சாஸ்திரமான இதெல்லாம் அனுகூலமாக இல்லை, ஏன்னா எங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சவங்க ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் சாஸ்திரம் சொல்லிச்சு இந்த இந்த பாவம் இந்த புருஷத்துக்கு தான் நிறைய பாவங்கள் வந்து சேரது. இவன் ஏன்டா பாவம் பண்ணுறான்னா பாதி நேரம் குடும்பத்துக்காக தான் பண்ணுறான், ரக்ஷணம் பண்ணணுமே. எவ்வளோ பேருக்கு சிஏ படித்தாங்க தப்பாக எடுத்துக்காதீங்கோ, சிஏ படிக்கிறா எல்லாம் பண்ணுறா, ஆனால் கடைசியில் எங்கேயோ இடத்துல ஒரு கணக்கை மாற்றதுல எழுதுகிட்டுருக்கு, ரெண்டு கிளைண்ட்ஸ் வரமாட்டாரு, 100% ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணால் யார் வருவா, ஒருத்தர் வரமாட்டாங்க, ரெண்டு வேலையாகாத விட்டு போயிடுவாள், ஏன் பண்ணுறா அப்படின்னு கேட்டு நக்ஷத்திரம் பண்ணணுமே. இது மட்டும் இல்லை, எவ்வளோ விருத்திகள் இருக்குது, முன்ன கிட்ட வேலை பார்க்கவே இருக்குது. அப்போ இதெல்லாம் கேட்குறாரு, பொருளும் புதல்வரும் பூமியும் பூங்ககலாரும் என்று மறுவி கொண்டு எதற்கும் நமக்கு நெஞ்சே நெஞ்சே நமக்கு ராமானுஜன் செய்யும் சிம்மங்களே. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வஸ்துக்களை சேர்த்துன்றப்ப நிறைய அட்டாச்மெண்ட்ஸ், அதுல சில பேர் ஆற்றுல இந்த நாயெல்லாம் வளர்க்குறாங்க, யாராவது வளர்க்குறதா தப்பாக எடுத்துக்காதீங்கோ, கொஞ்சம் அதை பற்றி சொல்ல போகிறேன் நீங்கள். அந்த நாயை வளர்த்து அதுக்கு ஒரு சம்ரக்ஷணம் பண்ணுறா பார்க்குறோம், வாடா போடா பேசுகிறா எங்காத்த பக்கத்தில் டெய்லி வாடா பண்ணா, சரி யாரும் நம்மளை தான் கூப்பிட திரும்பி பார்த்தா அவாத்து நாயை கூப்பிட்டுருக்கா உட்காரடா மரியாதை கொடுத்துட்டு. இந்த நாயானது நமக்கு காவல் பண்ண போய் என்ன ஆயிடுங்கன்னா அதை நம்ம காவல் காத்துருக்கோம், நாய் எதுக்கு வளர்க்குறான்னா பெட்ரூமில் ஏசி போட்டு உட்கார வச்சுட்டு இருக்கேன், இது என்ன ஒன்றும் புரியல அனர்த்தம். அப்போ என்ன ரொம்ப காஸ்ட்லி நாயோட ஃபுட்டை தான் பார்த்தா அதுக்கு ஒரு பெரிய பிராண்டெல்லாம் இருக்கு, இதெல்லாம் வாங்கி போட்டு அதை டாக்டர் டாக்டர் போய் இதில் யார் கேட்டேன்,
அப்ப இருக்கிற பசங்க பசங்களா கேட்டா அமெரிக்கால இருக்கு எல்லாம். இப்ப துணைக்கு ஆளாச்சு, அது என்ன அப்படின்னு கேட்டா சொந்த பேச்சு கேட்கறது, அதான் முக்கியமான விஷயம். அது ஸ்டாண்டா நிக்கிறது, சிட்னா உட்கார்றது, அந்த மாதிரி கேட்பாத இருக்கும். அப்ப அதனால நம்மளுடைய இதை தீர்த்துக்கிறதுக்காக சில பிராணிகள் தான் வளர்த்துட்டு அது மேல பந்தம் ஏற்பட்டு அது போச்சுனா ஏகப்பட்ட அதுக்கு இது பண்றதெல்லாம் இருக்கு. இந்த அஜ்ஞானத்தை தான் நம்ம போக்கிக்கணும். நம்முடைய பிறத்துக்கு அரியதான இந்த இந்த வாழ்க்கையை பகவத் கைங்கரியத்துக்காக, ஏன்னா ஊருக்கு போக முடியல, அவளால அப்பா அம்மா தாத்தா பாட்டெல்லாம் எங்கேயோ இருக்கா, அவளை வச்சு இருக்க இல்லை இது வச்சு இதை விட்டுட்டங்களால ஊருக்கு எங்கேயும் போக முடியல அப்படின்னு. அப்போ எவ்வளவு கஷ்டம் பாருங்க, நம்மளே என்ன பண்றோம்னா அட்டாச்மெண்ட் அதிகமாக கஷ்டப்படுத்திடுவோம். அதான் ஆழ்வார் சொன்னார், பிறர்க்கே உழைத்து ஏழை அடைந்தார். அதை நம்ம அடிக்கடி அனுசந்தானம் பண்ணணும். அட்லீஸ்ட் ஒரு ஒரு மொமெண்ட் வரைச்சு சில விஷயங்களை தேவையில்லாத விருத்திகளை விட்டுட்டு எம்பெருமான் கைங்கரியத்துக்கு வரணும் எல்லாரும். அடுத்த பாசனம், சேமனல் வீடும் பொருளும் தர்மமும் சீரியனற்காமமும் என்றுவே நான் என்பர் நான்கினும் கண்ணனுக்கு ஆமது காமம் அறம்பொருள் வீடுதற்கு துரைத்தான் வாமனன் சீலன் இராமானுஜன் இந்தமன் விஜயே. தர்மார்த்த காம மோட்சம்னு நான்கு புருஷார்த்தம். இந்த இடத்துல புருஷன் சொன்னா ஜீவாத்மா. ஒரு ஜீவாத்மாக்கு லீகலி அலவுடு பர்சியூட்னு பார்த்தா நான்கு விஷயங்கள் இருக்கு, தர்ம அர்த்த காம மோட்சம். காமன்னு சொன்னா அந்த இடத்துல சுகங்கள் அனுபவிக்கலாம், சாஸ்திர விகிதமா இருக்கக்கூடிய சுகங்கள் அனுபவிக்கலாம். சாஸ்திர விகிதமா சம்பாதிச்சு அந்த சாஸ்திர விகிதமான கர்மாக்களை பண்ணச்சு அங்க அனுகூலமா என்னென்ன சுகங்கள் ஏற்படுமோ அதெல்லாம் அனுபவிக்கலாம். ஏன்னா நம்ம தவிர்க்க முடியாது. ஒரு காரியம் பண்ணிட்டு இருக்கோம்னா இப்ப ஃபேன் ஓடுறது ஃபேன் அடிக்கிறதுனா நம்ம மேல ஸ்பர்ஷத்தை அனிவாரியம் தடுக்க முடியாது. அப்ப சாஸ்திர விகிதமா ஏற்படக்கூடிய சுகங்களை நிச்சயமா அனுபவிக்கலாம். ஆனா அந்த சுகமானது தர்ம அர்த்த, அந்த காமமானது தர்ம அர்த்தத்தை அனுசரிச்சு இருக்கணும். தர்ம மார்க்கத்துல போய் சம்பாதிச்ச அர்த்தங்களை கொண்டு காமத்தை அனுபவிக்கலாம். அந்த காமம் சொன்ன சுகம். ஆனா சில பேர் பாருங்க தர்ம பரவலாகவே இருப்பார், ரூல்ஸ் ஸ்ட்ரிக்டர் ஆஃப் ரூல்ஸ் தான் சொல்லுவார். கிவன சாய்ஸ் எப்படி வந்ததுன்னு கேட்டா கிவன சாய்ஸ் பத்தி வச்சுக்கோ. சில பேர் வந்து அர்த்த பரவலா இருப்பார், ரூல்ஸ் எல்லாம் இருக்கட்டும் இருந்தாலும் வந்து பைசா என்ன வருதுன்னு பார்ப்போம். அந்த இருக்கிற ரூல்ஸுக்குள்ளேயே, ஏன்னா எல்லாமே வந்து ஒரு விண்டோ உண்டு, அந்த கிரே ஏரியா எல்லாம் இருக்கு. ஆனா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் தான், தர்மம் தான். சில பேர் வச்சுப்பானா தர்மம் அர்த்தம்னா இருக்கட்டும் டிசைட் எப்படி பூர்த்தி படிக்கலாம்னு. அவங்க வந்து நான்கு புருஷார்த்தங்கள் வந்து சாஸ்திரமானது சொல்றது. இதை தாண்டி இருக்கக்கூடிய பர்சியூட்லாம் வந்து ரொம்ப இல்லீகல் பர்சியூட் தான், அதெல்லாம் இதில் வேறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் சீனம் என்று நான்கு என்ற நான்கினும் கண்ணனுக்கே ஆனது காமம். இப்போ காமம்னா என்ன அர்த்தம் கேட்டால் அன்பு பிரேமை பக்தி, ஒரு ஒரு கான்டெக்ஸ்டுக்கு ஏற்ற மாதிரி அர்த்தமானது மாறும். அப்போ பக்தி, கண்ணனுக்கே ஆனது காமம், எம்பெருமான் மேலே வைக்கக்கூடிய பக்தி இருக்கே அதுதான் அந்த மோட்சத்துக்கு. மோட்சம்னா என்னன்னு கேட்டால் மோட்சத்துக்கு போய் என்ன பண்ண போகிறோம் கேட்டால் பக்தி தான் பண்ண போகிறோம். பிரம்ம அனுபவம்னு என்ன கேட்டால் அந்த பிரம்மமான கண் எம்பெருமான இடத்துல பக்தி பண்ணுறது, பக்தி பண்ணுறதுனா கைங்கரியம் பண்ணுறதுன்னு சொல்கிறோம். ஆக மொத்தம் அந்த பிரம்ம அனுபவத்திலே இருக்கிறது தான் மோட்சம். அதுதான் நம்ம இங்கேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம். அப்போ அந்த கைங்கரியத்தை பண்ணி பண்ணி என்ன கேட்டால் அனுபவம் ஆனது பூர்த்தியாக என்ன அனுபவம் பூர்த்தியாக ஏற்பட போகிறது இதெல்லாம் நம்ம ஒத்திக்க பார்த்துக்கிற மாதிரி இங்கே இருக்கும். அப்போ நான்கினும் கண்ணனுக்கே ஆமது காமம் அறம்பொருள் வீடு இருக்கு என்று வைத்தான். இப்போ நம்மக்கிட்ட இந்த வஸ்துக்கள்லாம் எதுக்கு இருக்குன்னு கேட்டால் எல்லாமே அந்த எம்பெருமானுக்கு பக்தி செலுத்துறதுக்காக தான். அதனால தான் ஆற்றுல எந்த வஸ்து இருந்தாலும் அதில் பட்டு எல்லாத்துலையும் பெருமானுடைய அடையாளங்களை போடுறவங்க, ஒரு திருமண் காப்பு சங்கு சக்கரம், ஏன்னா நம்மது இல்லை இது பெருமானுடையது. ஆனால் பெருமாளுக்கு பண்ணச்சு நம்மளும் அனுபவிக்கிறோம் அந்த ஸ்பர்ஷம் நமக்கு ஏற்படுறது. இப்போ பெருமாளுக்கு தலையாக சமர்ப்பிக்கிறோம்னா நாம தான் அதை சாப்பிட போகிறோம். இருந்தாலும் அந்த புத்தியானது முதல்ல எல்லாம் பகவத் பக்தியோட பெருமாளுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு அப்புறமா அதை ஏற்றுக்கிறது. என் உரைத்தான் வாமனன் சீலன்னு போட்டுண்டர். வாமன்ன்ற சொல்லுக்கு இங்கிலீஷில் எழுதிச்சு டுவார்ஃப்னு எழுதுறார். டுவார்ஃப்ன்ற அர்த்தமானது சரியான அர்த்தம் கிடையாது. வாமனன் சொன்னால் ரெண்டு அர்த்தம், குறிப்பாக ரொம்ப அழகானவன் அர்த்தம், கண்டவர் சிந்தையவன் பெருமாளுக்கு சொன்னால் கூட பாஷ்யக்காரன் அப்படிதான் இருந்திருக்க.
அவருடைய திருமேனியானது அப்படியே பார்த்தவாருடைய அப்படியே ஈர்த்திருக்கு. அப்ப ஒன்று வந்து வாமரன் சொன்னா அழகிய உருவத்தை படைத்தவர், இரண்டாவது தன்னை யாருன்னு ஆசிரியிக்கிறாரோ அவளுக்கு ஒரு நற்கதியை ஏற்படுத்துவன். அப்ப பெருமாளுக்கும் அந்த வாமன்ற பெயரை உண்மையமானது, பாஷ்யக்காரருக்கும் அந்த வாமன்ற பெயரானது உண்மையமானது. வாமன் சீலன்னா அப்போ நல்ல குணங்களை உடையவன். இராமானுஜன் இந்த மண்மிசையே எடுத்து உரைத்தான், மண்மிசையே அறம்பொருள் வீடுதற்கு என்று உரைத்தான் அங்க அன்றையமானது. நம்ம பாசுரத்தை அனுசந்தானம் பண்ணிக்கலாம், முன்னும் சோறு பருகிறேன் தின்னும் வெற்றி எல்லாம் கண்ணன். அது அன்னைக்கே பார்த்தோம் ரெண்டு விதமா அர்த்தம் பண்ணலாம். சாமான்யமா இருக்கிறவர்களுக்கு உண்ணும் சோறு பருகிறேன் தின்னும் வெற்றி எல்லாம் கண்ணன். நம்ம ஆத்துல என்னென்ன வஸ்து இருக்கோ நம்ம சொல்றோம் எல்லாம் பெருமாளுக்கு வாங்கி வச்சிருக்கோம், எல்லா சாமான்லும் அதுன்னு கேட்டால் பெருமாளுக்கு பண்ணிட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு. ஆனால் அழுவாருக்கு கண்ணனை முதல்ல போட்டுக்கணும், கண்ணன் உண்ணும் சோறு பருகிறேன் தின்னும் வெச்சடை. அப்போ என்ன எந்த விதமான போகம் இருக்கோ எல்லாமே அழுவாருக்கு அது கண்ணன் தான் அப்படி அர்த்தம் பண்ணுறது உண்டு. சுவாமி தேசிகனும் கோபாலகிருஷ்ணத்தில் அதராகித சாரு வம்ச நாளாக அகுடாலம்பி மயூர பிஞ்ச மாலாக ஹர்நீல சிலா விபந்த நீலாக பிரதிபாசந்து மமாந்திம பிரயாணின்னு தன்னுடைய அந்திம தசையில ஸ்மிருதியில கண்ணனுடைய அந்த புல்லாங்கல் ஊதி கொண்டிருக்கக்கூடிய அந்த கோலம் இருக்கு, அதை வர்ணம் சாதிக்கிறார். இப்ப பத்தி பண்ணவாளுக்கு அந்திம ஸ்மிருதி விகிதம் இல்லை, நாட் நெசசரி, ஆனா வேண்டாம் யாரும் சொல்லலையே. அதாவது வந்தா என்ன, வரக்கூடாது யாரும் சொல்லல், வந்தா ஓகே தானே, தேவையில்லைன்னு சொன்னாலும் வரவே கூடாதுன்னு காரியம் இது இல்லையே, வழக்கு இல்லையே. அதனால சுவாமி தேசிங்க கேட்கிறார், என்னுடைய அந்திம ஸ்மிருதியில அந்த கண்ணனே அதராகித சாரு வம்ச நாதாக, அந்த உள்ளாங்குகளினுடைய கீழ் உதரில் வச்சுட்டு ஊதிட்டுருக்கான அந்த கண்ணன், அவன் என்னுடைய அந்திம தசையில எனக்கு அந்திம ஸ்மிருதியில வந்து இருக்கணும்னு பிரார்த்தனை பண்றார் பெருமாள் இருக்கான்னு நினைக்கிறேன். மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுரனிற்கிறன் காண இல்லா உலகோர்கள் எல்லாம் அண்ணலி ராமானுஜன் வந்து தோன்றிய அப்பொழுதே நன்னறியானம் தலை கொண்டு நாரணக்காயினரே. பெருமாள் பார்க்கிறாரா என்னடா அது நம்ம எவ்வளவு அவதாரம் பண்றோம், மத்திய பூர்வன்னு நிசிம்மன அவதாரம் பண்ணோம், ராமன அவதாரம் பண்ணோம், கிருஷ்ண அவதாரம் பண்ணோம், இவ்வளவு தூரம் வந்து சொல்லிட்டு இருக்கோம், லோகமானது கேட்கல, ராமானுஜர் அவதாரம் பண்ணப்பறமா இப்படி எல்லாம் மாறிட்டு இருக்காளே அப்படின்னு இங்க அழகா எழுதுறார் சொல்றார் சாதிக்கிறார். மண்மிசை யோனிகள் தோறும் எங்கள் மாதவனே கண்ணுரனிற்கிலும் காணகில்லா, எவ்வளவு எஃபர்ட் எடுக்கிறார் பெருமாள் ஒருத்தரும் கேட்க மாட்டேங்கிறதா. ஆனா பாஷ்யக்காரர் சொன்ன உடனே அந்த மாற்றமான தெரியுதான், உலகோர்கள் எல்லாம் அண்ணலி ராமானுஜர் வந்து தோன்றி எப்பொழுது நன்னரு ஞானம் தலை கொண்டு நாரணருக்கு ஆயினரேன்னு அழகா சாதிச்சார். இதுல ஏற்றி மனத்தகில் ஞான விளக்கை இருநேத்தம் மாற்றவர்க்கு ஒரு கைமாறு மாயனும் காணகில்லான்னு சுவாமி தேசன் ரொம்ப அழகாக சாதிச்சார். பெருமாளே நான் என்ன பிரதிபாரம் பண்ணுறதுன்னு யோசிக்கிறேன், இந்த ஆச்சாரியர்களுக்கெல்லாம் நாம் பண்ண வேண்டிய காரியத்தை இவாளா எவ்வளோ அழகாக பண்ணிட்டுருக்காளே, என்னிடத்தில் இந்த ஜீவாத்மாக்களை கொண்டு வந்து சேர்க்கிறாளே, இதுக்கு என்ன பண்ணுறது, மாயனும் காணகில்லான் கைமாறு கைமாறுன்னு சொன்னால் அந்த பிரதிபகாரம் அப்படின்னு சாதிக்கிறார். போற்றி வைப்பதும் புந்தியல் கொள்வதும் பொங்கு புகைன்னு, அதாவது ஒரு ஒரு ஜீவாத்மாவோட கடமை என்ன கேட்டா சிஷியோட கடமை எப்பயும் ஆச்சாரியோட புகழ பாடிட்டே இருக்கணும். சற்றளவு முன்னம் விட்டதற்கே எனக்கு முடிக்கிறார். அதற்கடுத்து ஆயுழியார் பொங்கு தங்கும் அக்காதல் அற்றி மாயுமென்னாவியை வந்தெடுத்தான் என்று மாமலரால் நாயகன் எல்லா உயிர்கற்கும் நாதன் அரங்கன் என்னும் தூயவன் தீதி ராமானுஜன் தொண்டருள் சிறந்தே. மறுபடியும் தன்னுடைய தாழ்ச்சியை தெரிவிக்கிறார். எப்படி ஆவியே அமுதே என்னென்னு திருவங்கையார் சாதிக்கிறாரோ, பணமுலை துணையான சாதிக்கிறாரோ, அதே மாதிரி என்னுடைய காலத்தை நான் வீணான ஆசைகளில் ஈடுபட்டேன் தாற்பயம். ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும், இந்த நெய்ச்சல சந்தனத்தை நம்ம பார்த்துட்டு நம்ம போய் இவாள் அப்படி இருந்துட்டு போல யோசிக்கவே கூடாது. அவ ஏதோ ஒரு ஜென்மத்தில் இப்படி இருந்திருப்பேனோட ஒரு சங்கையினால எழுதியிருக்கலாம், அல்லது நம்ம அனுசந்தானம் பண்ணுறதுக்காக நம்ம எழுதியிருக்காங்க, இதெல்லாம் வாசிட்டு ஆய்வர் இப்படி இருந்தாரா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அவர்கிட்ட கேட்குற பாசுரத்தை படித்தா இப்படிலாம் எழுதியிருக்காரு அப்படின்னு கேட்டால்
அவ இருந்தாலா இல்லையான்றது நமக்கு இப்ப விசாரம் இல்லை. நாம அப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்காக அதை எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அது முக்கியமான விஷயம். அதுல எப்பவும் நமக்கு என்னன்னு கேட்டா, ஆசையானது லோக விஷயங்கள்ல ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. மாமலரால் நாயகன் எல்லா உயிருக்கும் நாதன் அரங்கனம் துயரும் தீர்வி ராமானுஜன் தொண்டரன் சுரந்தேன்னு சொல்லிட்டு இப்ப அரங்கனே எல்லா உயிருக்கும் நாதன் அப்படிங்கிறத பாஷ்யக்காரர் வந்து உபதேசம் பண்ணினார்னு சாதிக்கிறார். இதுக்கு ஈக்குவலண்டா ஒரு சப்தத்தி ஸ்லோகம் இருக்கு. நிறுத்திக்கலாமா? ஒரு எதிரா சப்தி ஸ்லோகம் இருக்கு, அது பெருமாள் எழுதாமே நம்ம அந்த ஸ்லோகத்தை அனுபவிக்கலாம். அனுபவிச்சுருக்கோம். ஆயுதார் கொங்கை தங்கம் சொல்லிட்டு பாஷ்யக்காரர் நாம வந்து ஆசிரியச்சோம்னா நமக்கு வீணான காமங்கள் மனசில் இருக்காதுன்றத ரொம்ப அற்புதமா சுவாமி தேசியம் சாத்தியிருக்கார். வகதி மகிழா மாத்தியோ வேதா ஸ்திரீ முகரே முகை வரதனுதையா வாமோபாகா சிவசி வர்த்ததே ததபி பரமம் தத்துவம் கோபீஜனஸ்ய வசம்பதம் மதன கதரே ந கிஷ்யந்தே யதீஸ்வர சம்சயாஹ அப்படின்னு சாதிச்சிருக்கார். என்னன்னு கேட்டா ரொம்ப அற்புதமா சாதிக்கிறார். பிரம்மா வகதி வேதாக வகதி மகிழாம் என்னும் கேட்டா பிரம்மாவானவர் தம்முடைய வாக்குல நாக்கிலேயே சரஸ்வதிக்கு ஸ்தானத்தை கொடுத்திருக்காராம். அப்ப எது ஒண்ணு சொல்லணும்னாலும் சரஸ்வதி அனுகிரகம் அவருக்கே தேவையா இருக்கு. அப்ப சரஸ்வதி இது வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் லைட்டாக தான் எடுத்துக்கணும், ரொம்ப சிந்தனை பண்ணக்கூடாது. ஏன்னா கவிகள் அந்த மாதிரி எழுதுவா அவ்வளவுதான். அப்ப ஸ்ரீ சம்பந்தமானது பிரம்மாவுக்கு அவருடைய நாக்கிலேயே முதலே இருந்துருக்கான். அதற்கு மேல சிவன் என்ன பண்ணார்னு கேட்டா தம்முடைய சரீரத்துல வர தனு தையா வாமோ பாகா இடது பாகத்தை பார்வதிக்கு கொடுத்துட்டாராம். அப்ப அவரை காட்டிலும் இதுக்கு சம்பந்தம் ஜாஸ்தியா. சரி, பெருமாள் தான் இருக்காருன்னு கேட்டா ததபி பரமம் தத்தம் கோபி ஜனசி வசம் மதம் தேடினாயர் எங்க இருக்காருன்னு என்ன ஆப்படவேலியா எந்த கோபிக்க இவரை போட்டு முடிச்சு வச்சிருக்காங்க தெரியலையா பெருமாள். அப்படி இந்த மூணு பேரை போய் ஆசிரியச்சா நமக்கு மனசுல இருக்கிற காமங்கள்லாம் போகாது. மதன கதனே ந கிஷ்யந்தே யதீஸ்வர சம்சயாக அந்த பாஷ்யக்காரரை போய் நம்ம ஆசிரியச்சோம்னா நமக்கு இருக்கக்கூடிய அந்த இதர காம விஷயங்கள்லாம் போயிடும் ரொம்ப அழகா சாதிக்கிறார். ஏன்னா அவர் யதீஸ்வரன் சொல்லிட்டு இதெல்லாம் அந்த ஸ்லோகத்தெல்லாம் என்ஜாய் பண்ணணும், ரொம்ப ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. அப்படி இன்றைய உபன்யாசத்துல பெருமாள் சங்கல்பிச்சது இத்தனை நாய்தான். இன்னும் அஞ்சு நிமிஷத்தை முடிச்சுடுறேன். இருப்பிடம் வைகுண்டம் வேங்கடம்னு கடைசியில என்ன சாதிக்கிறாருன்னா எம்பெருமான் இருக்கக்கூடிய இடமானது ஸ்ரீ வேங்கடம் வைகுண்டம் இத்தனை இடங்கள்லாம் இருக்கு. அதற்கு மேல ஒரு முக்கியமான இடம் இருக்கு. என்னன்னு கேட்டா பாஷ்யக்காரருடைய ஹிருதயத்துல பெருமாள் இருக்கார். அப்ப அந்த பாஷ்யக்காரர் நான் மனசுல வச்சிருந்தோம்னா மொத்த பேரும் இங்க வந்துவிடாம தாத்பரியமா இருக்கு. அவைதன்னுடன் வந்து இருப்பிடம் மாயன் ராமானுஜன் மனத்து இன்னும் அவன் வந்து இருப்பிடம் இந்த நிலையத்துள்ளே தனக்கின் முறை சொல்றதுல பாஷ்யக்காரன் நம்ம சிந்தனை பண்ணோம்னா எப்பவும் அந்த பாஷ்யக்காரோட மனசுல பெருமாள் எங்கெங்காம பெருமாள் அவருடைய மனசுல இருக்கிறதுனால அப்ப நமக்கு என்னன்னு கேட்டா சுலபமா பாஷ்யக்காரன் மட்டும் தியானம் பண்ண ஆச்சுன்ற ரீதியில் சொல்லியிருக்கார். அதற்கடுத்து இன்பத்து சீலத்தி ராமானுஜா என்னும் எவ்விடத்தின் இன்பத்தினுடன் தூரம் திறந்திருந்து என்னுடைய துன்பற்றுவியன் சொல்லுவதுண்டு உன் தொண்டகற்கே அன்புற்றிருக்கும் படியும் சாதிச்சிருக்கார். என்னையாக்கி என் காட்படுத்தேன். இன்னைக்கு காலத்துக்கு ரொம்ப ரேவண்டான ஒரு விஷயம் பாஷ்யகாரணம் இருக்கு அவரிடத்துல சரணாகதி பண்ணா அவருடைய தொண்டகத்துக்கு அன்புற்றிருக்கும் படி. அதான் பாகவதாலுக்குள்ள பரஸ்பரம் ஹிதேஷியா நம்ம இருந்துருக்கணும். தப்பு கண்டுபிடிக்கிற வேலை இல்லை. அதற்கடுத்து அங்கேயும் பாகையில் திணறங்க நனியாகமன் பங்கேமாவன பாசுரத்துல பாஷ்யக்காரர் நம்ம வந்து அவருடைய திருவடியை நம்முடைய சென்னையில வச்சிருந்தோம்னா நமக்கு அதனாலேயே பெருமாள் பிரார்த்தனை கிருபையானது ஏற்படுறதுன்னு தம்முடைய நெஞ்சத்துக்கு மறுபடியும் சொல்றார். ஆரம்பிச்சதும் நெஞ்சே சொல்லவும் அவன் நாமங்கள் ஆரம்பித்தார். இங்கேயும் கடைசியில அந்த நெஞ்சத்துக்கே ஒரு உபதேசம் சொல்ற மாதிரி முடிச்சிருக்கார். நெஞ்சே நம் தலைமை செய்ய பொங்கியை ஏற்றி ராமாவுகளை பூமன்னவேன்னு அந்தாதியா இருக்கிறதுனால அந்த முதல் பாசுரத்தினுடைய முதல் வார்த்தை இதுக்கு கடைசியா அமைஞ்சிருக்கு. அனுசந்தானம் நினைச்சு பூமன்ன மாதம் பொருந்திய பாரம் மறுபடியும் சேவிக்கிற வழக்கம் உண்டு. கால அவகாசத்திலையும் அடியனுடைய மதி விசேஷத்தினாலையும் இவ்வளவுதான் அனுபவிக்க முடிஞ்சது. அடிய
அடுத்து எதிராக சப்தி, அது ஒரு பெரிய சாகரம், அது நம்மளால போட்டி அனுபவிக்கிறதுக்கு முடியாது. அதனால ரெண்டு மூணு ஸ்லோகம் சொல்ல நினைச்சேன், அவகாசம் கம்மியா இருக்கு, அதனால சொல்லட்டுமா? சரி, அடியேன் கிருப்ப. சரி, ஓகே, ரெண்டே ரெண்டு ஸ்லோகத்தை குயிக்கா அர்த்தத்தை சொல்லிடுறேன், எழுதி வந்ததுக்காக அர்த்தம் இல்லை. அனபாய விஷ்ணுபத சம்சயம் பஜே கலையா கையாபி கலையா பிரமிஞ்சிதம் அகலங்க யோகம் அஜராசயோகிதம் நித்திராஜ சந்திரம் உபராக தூரகம்னு அழகா சாதிக்கிறார். இதுல ஸ்லோடி அந்த சந்திரனுக்கும் எதிராஜருக்கும் ஒரு சம்பந்தத்தை சொல்றார். பாஷ்யக்காரரும் ஒரு நிலாதான், அவருக்கு நிகிரகமே கிடையாது, எப்பவும் அனுகிரகம் தான். அவர் என்ன பண்ற நிலா மாதிரி அழகா கூடா இருக்காரா, தன்னை ஆசிரியச்சுவா இருக்கு. ஆனா அந்த நிலா இருக்கு, பிராகிருதமா இருக்கக்கூடிய நிலாக்கும் பாஷ்யக்காரருக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கா. அனபாய விஷ்ணு பத சம்சயம், அபாய ந அபாய அனபாய, விஷ்ணு பதம்னு ஆகாசத்துக்கு பெயர். இந்த சந்திரனானது ஆகாசத்துல ஆசிரியச்சு இருக்கு, ஆனா அந்த ஆகாசமானது என்னைக்கோ அழியக்கூடிய வஸ்து. அப்ப அழியக்கூடிய வஸ்துவை ஆசிரியச்சிருக்கக்கூடிய சந்திரன் அதுக்கு ஒரு அது ஒரு ஒரு கேடு. ஆனா பாஷ்யக்காரர் பாருங்க, அனபாய விஷ்ணு பதம் சொன்னா இது எம்பெருமானுடைய திருவடி, அச்சுதமா இருக்கக்கூடிய அந்த திருவடியை ஆசிரியச்சிருக்கக்கூடிய நிலாவா பாஷ்யக்காரர். ஆனா சந்திரனோ ஆகாசத்தை, வெறும் ஆகாசத்தை ஆசிரியச்சிருக்கு. கலையா கையாபி கலையா அனுஜிதம், உஜிதம்னு சொன்னா விடுறது, அனுஜிதம்னா விடப்படாதது. இந்த சந்திரனுக்கு என்ன ஆகுன்னு கேட்டா நமக்கு தெரியும், கலைகள் கூடுறது, கலைகள் இறங்குறது. ஆனா பாஷ்யக்காரர்கிட்ட இருக்கக்கூடிய கலைகள்லாம் எப்பயும் கலையாபி அப்படின்னு போட்டா ஒரு சின்ன பிட்டு கூட அவரை விட்டு விளங்கினதே இல்லையா. அப்ப அத்தனை கலைகளும் அவரிடத்துல பூர்த்தியா இருந்தது. அப்ப ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய நிலா காய்ச்சி அடைகிறது, பாஷ்யக்காரர் அங்க மென்மை அடைகிறார். அகலங்க யோகம்னு போட்டிருந்தார், இன்னைக்கும் நம்ம நிலாவை பார்த்தோம்னா அதுல கலங்கமானது தெரிகிறது, அது சயின்ஸ் எல்லாம் விட்டுடுங்க, பார்த்தா அது ஒரு டார்க் ஸ்பாட் தெரிகிறது, ஆக மொத்தம் அதுல கலங்கம் இருக்கு. ஆனா பாஷ்யக்காரருக்கு எந்த விதமான கலங்கமும் கிடையாது. அஜடா சயோகித்தம் ரொம்ப சுவாரஸ்யம், டாக்கும் லாக்கும் சம்ஸ்கிருதத்துல மாத்தி போட்டுனா அர்த்தம் மாத்திக்கலாம். ஜல ஜலாசய உதிதம் சந்திரன், சந்திரனும் கன்வென்ஷன் பார்த்தா சமுதாயத்திலும் தோன்றியது சந்திரன், ஒரு ஜலாசயத்திலும் தோன்றிய சந்திரன். ஆனா பாஷ்யக்காரர் அஜடா சயோஜிதம் சொன்னா அதாவது அல்பமதி உடையவா இருக்கிற இடத்துல பாஷ்யக்காரர் இருக்க மாட்டார், ஏன்னா அவர் ஸ்ரேயஸ் மிகுந்த அடியாரத்தில் இருந்தவர் சாதிக்கிறார். அப்படிப்பட்ட எதிராக சந்திரம் உபராக தூரகம்னு ஸ்லோடி, உபராகம்னா அந்த எக்லிப்ஸ், அந்த கிரகணம், சந்திரனுக்கு கிரகணம் உண்டு. ஆனா பாஷ்யக்காரத்துல உபராகம் சொன்னா அந்த ஆசைன்ற ஒரு விஷயமே கிடையாது. அதனால அப்படிப்பட்ட பாஷ்யக்காரரை பஜேன்னு சாதிச்சிருந்தார். அதை தடுத்து அரியன் முதல்ல ஆரம்பிச்ச விஷயத்துக்காக இந்த ஸ்லோகத்தை பூர்த்தி பண்றேன். நம்ம பாஷ்யக்காரருடைய சீசூதிகளை வாசிக்கிறோம், பாஷ்யக்காரருக்கு நம்ம பண்ணக்கூடிய உற்சவங்களை பக்கம் பண்ணணும் நிச்சயமா, அதனால குறைவு வேண்டாம். ஆனா அவருடைய சீசுத்திகளை வாசிச்சா என்ன ஆகுறதுக்கு சாதிக்கிறார், பவமர பரிக்கின்ன ஸ்பீத பானிய சிந்து துரித ரஹித ஜிஹ்வா துர்த புல்யாச புல்யா ஸ்ருதி நயன சனாபி சோபதே லக்ஷ்மணோக்தி நரக மதன சேவா ஸ்வாதனா பிந்தவானஹன்னு சாதிக்கிறார். பவமறு பரிக்கின்ன, பவம்னா சம்சாரம், மறுனா ஒரு டெசர்ட், ஒரு பாலைவனம், அதுல தப்பிக்கக்கூடியவாளுக்கு ஸ்பீத பானிய சிந்துன்னு சொல்றார். ஸ்பீதம் சொன்னா நிறைய, பானிய சிந்துன்னு சொன்னா சாப்பிடறதுக்கு ஜலம். எப்படி ஒரு பாலைவனத்துல போகக்கூடிய ஆள் மேலுக்கும் ஜலத்துக்கும் கஷ்டப்பட்டு இருக்குச்சு, அவனுக்கு ஒரு அந்த நிலமும் நேலம் ஜலமும் இருக்கிற ஆசையும் கிடைச்சதா எப்படி இருக்குமோ, அதனால நமக்கு தாபத்தில் இருக்கக்கூடிய நமக்கு பாஷ்யக்கார சீசக்தியானது ஒரு நிழலையும் ஒரு ஜலத்தையும் கொடுக்கறது. துரித்த ரகித ஜெயிப்பா பகுத்த குய்யா குய்யா, சரி ஞானம் நிறைஞ்சவா இருக்கான்னு சொன்னா அவளுக்கு எப்படி கேட்டா, ஒரு ஓடையில ஒரு கால்வாயில பால் வந்ததுன்னா க்ஷீரமானது வந்ததுன்னா எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கா. ஏன்னா ஞானிகளுக்கு புத்தகத்தை பார்த்துட்டே இருக்கணும், அதை பார்க்க பார்க்க அவளுக்கு அப்படியே ஒரு ஆனந்தம் பெறுகிறதா. ஸ்ருதி நயன சனாபிகி சோபதே லக்ஷ்மணோக்திகி, ஸ்ருதியை நல்லா பார்க்கணும்னா நமக்கு ஒரு கண்ணாடி தேவை, கண்ணாடி இருந்தால்தான், கண்ணாடி போட்டிருந்தாலும் பார்க்க முடியும். அப்ப பாஷ்யக்காரோட சீசக்தியெல்லாம் ஒரு கண்ணு மாதிரியோ அல்லது கண்ணாடி மாதிரியோ இருக்கா ஸ்ருதிகளை புரிஞ்சுக்கிறதுக்காக. அதற்கு மேல நரக மதன சேவான்னு போட்டிருந்தார், நரக மதனகன் எம்பெருமானுக்கு பெயர். எம்பெருமான ஆசிரியச்சோம்னா நரகத்துக்கு போக வழியே இல்லை, அவனுடைய கைங்கிழத்துல ஒரு ருச்சி ஏற்படுறதுக்கு, அவனுடைய அனுபவமானது ஏற்படுறதுக்கு நாடிந்தமானகன் சொன்னா ஒரு வழி பண்ணக்கூடியதாக இருக்கு பாஷ்யக்காரோட சீசக்தின்னு. அதனால யார் யாருக்கு என்னென்ன யோகியத்தை இருக்கோ
அந்த யோகியத்தை அனுசரிச்சு பாஷிகா சிஷ்யத்தில் வாசிக்கலாம். ஏன்னு சொல்லணும்னா ஸ்ரீபாஷத்துக்கு உள்ள சில சிக்ஷன்ஸ்லாம் இருக்கு, அதனால் அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம சேவிச்சு அர்த்தங்களை தெரிஞ்சுக்கலாம். அதற்கு மேலே ரெண்டு ஸ்லோகங்களை சொல்லி பூர்த்தி பண்ணிடுறேன். கலபலா மலக்கீகிற சத்ததாக ஸ்ருதி வதம் செய்த சூண்டுத சுக்தையாக திவசபாரதேந்தி சமத்சரானு இட்டி புரந்தர சத்தத்தை சாதராக. எதிரா சத்தத்தை மேல ஒரு ஈடுபாட்டோட மரியாதையோடு யாரெல்லாம் பாராயணம் பண்றாலோ அவ எதுக்கான்னு கேட்டா அவளுடைய நல் நல் வழியெல்லாம் அவளோட உள்ளங்கையிலேயே இருக்கான், உள்ளங்கை நிலைக்கிற மாதிரி. மேலும் அவளுக்கு அவளுடைய வாக்கு வேதத்தை அனுசரிச்சிருக்கிறதுனால வேதமே அதை சிறுமாரி கொண்டு வச்சுக்கிறதா. மூணாவது, யாரெல்லாம் பரவப்படுறாளோ அவெல்லாம் பகல்ல வரக்கூடிய நட்சத்திரங்கள் மாதிரி போயிடுறாளாம், இவா எதிர வந்தா. அந்த மாதிரி எதி பரம்பர சப்தத்தை சாதராகனு எதிரா சப்தத்தையும் எல்லாரும் வாசிச்சு அர்த்தங்களை தெரிஞ்சுக்க வேண்டியது. ஜெயதி எதிராஜ சூக்தி ஜெயதி முகுந்தஸ்ய பாதுகாயுகலி ததுபயதனா ஸ்ரீதேவி மவந்தியந்தோ ஜெயந்தி புவிசந்தா. ஜெயதி எதிராஜ சூக்தி ஜெயதி முகுந்தஸ்ய பாதுகாயுகலி ததுபயதனா ஸ்ரீதேவிம் அவந்தியந்தோ ஜெயந்தி புவிசந்தான்னு சொல்லி உபநாசத்தை முடிச்சிடுறேன். இது ரெண்டே நிமிஷம் தான், சில தன்யவாதிகள் சமர்ப்பிச்சுன்னு அது அடியோட கர்த்தவியம். ரெண்டே நிமிஷத்தை போட்டு பண்ணிடுறேன். முதல் தன்யவாதங்களே நாவல் பார்க்க சுவாமிக்கு தான், ஏன்னா அவருக்கு அவர் முதல்லாம் சாதிச்ச மாதிரியே அவருக்கு அடியான யாருன்னு தெரியாது, உபநியாசம் பண்ணுவானும் தெரியாது. ஒரு ப்ரோக்ராம்ல ஒருத்தர் கூட்டு பெர்ஃபார்ம் பண்ண வச்சுருந்தோம், அவன் மேலே நல்லா பண்ணுவாருன்னா அவளுக்கு மேலே கான்ஃபிடன்ஸ் வேணும். இருந்தாலும் அவர் என்ன பண்ணாருன்னா தன்னுடைய திருத்தம்பியான நாவல் பார்க்க வாசுதாசியார் சொன்னான்றதுக்காக உடனே நம்ம செலக்ட் பண்றேன், உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தரேன்னார். அடியனு ஒத்துண்ட இந்த ரெண்டு நாவல் பார்க்க சுவாமிகளுக்கும் அடியோட தன்யவாதங்கள். அடியன் வேடிக்கை சொல்றது உண்டு, எந்த பாக்கத்தையும் சேராதவன், எந்த பக்கத்தையும் சேராதவன், ஆனா பக்கங்கள்ல இருந்த புத்தகத்தோட எப்படி இருப்பேன், அவ்வளவுதான் விசேஷம். அடியான பாங்க சம்பந்தம் கிடையாது. அப்படிப்பட்ட அடியானுக்கு இங்க ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ரெண்டாவது, குரு பிரகாஷையே தீமான்னு வச்சனம் உண்டு. ஒரு ஞானியானவன் என்ன பண்ணுங்க, எப்படி தந்த குருவை பிரகாசிக்கணும், அதுக்கு மேல ஒரு பாத்திரத்தை சேர்த்துட்டா தயாவான் சிஷ்யமத்யகோன்னு சொன்னா ஒரு தயவு இருக்கிற என்ன பண்ணா தன் சிஷ்யனையும் பிரகாசப்படுத்தணும்னு. அந்த ரீதியில அடியோட குருவா இருக்கக்கூடிய முகுந்தாச்சார் முதல்லயே நான் வரேன்றதை இங்க சொல்லி பண்டோரா போடாத குறைய வாட்ஸ்அப்ல எல்லாருக்கும் அனுப்பிச்சு எல்லாரும் போங்க உபன்யாசத்துக்கு போகணும்னு அப்பத்திலேருந்து எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்துருக்கார். அடுத்தனுடைய கலக்ஷப ஆச்சாரியன் பருத்திப்பட்டு தேவநாதநாயகம் பங்கீபுரம் முதலாபாச்சாரியார், அவருடைய ஒரு மேன்மனன் கேட்டா போற இடத்துலலாம் அடியனை பத்தி பேசுவார். அதாவது அடியன் டார்ச்லைட் மாதிரி, அவள சூரியன் மாதிரி, நான் அவளை பிரகாசப்படுத்த அவசியம் இல்லை, ஆனா சூரியன் டார்ச்லைட்டை பார்க்க முடியும். முதல்ல ஆண் மணி அடிக்க எழுச்சி வேணுமே, அது மாதிரிதான் அடியன் இருந்துட்டு இருக்கேன். அது மாதிரி அவளுடைய பிரகாசத்துல அடியன் ஏதோ கொஞ்சோண்டு பிரகாசமா இருக்கேன். அடுத்து அடியனை 10 நாள் 11 நாள் அவாத்துல ஆசிரியச்சு ரொம்ப சத்காரம் பண்ணின ஸ்ரீமான் ரங்கநாதன் சுவாமியுடைய குடும்பத்தார், அந்த மாமி வசுதா மாமி தரணிதரன் டெய்லி காரில் கொண்டாந்து ஆசிட்டு போய் பெரிய காரியம். அடியானுக்கு அதில் எந்த யோகியத்தை இல்லைனாலும் இப்பெல்லாம் இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ இப்பெல்லாம் நம்ம கைங்கரியம் பண்ணலான்றது அடியானுக்கு ஒரு பாடமாச்சு. கொஞ்சம் பெருப்பு இருக்கேன் அடியன், கொஞ்சம் கலவம் கூடியிருக்கேன்னா நல்ல ஜலம் டெய்லி 2 வேளை குளிச்சுங்க, கொஞ்சம் கலவம் கூடியிருக்கு. அப்படி எவ்வளோ பாகவதா எவ்வளோ அபிமானம், இதெல்லாம் பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பாக்கிய நேரில் எவ்வளோ அதாவது வயசுல வயோதிகளாக இருந்தால் கூட அடியன் மேலே அவ்வளோ அபிமானம் வச்சுருந்த உபன்யாசத்துக்கு வந்த எல்லாருக்கும் என்னுடைய அடியல் நம் பையன் சில பேர் ஆதரிச்சேன். எல்லாருக்கும் அடியனுடைய தன்யவாதங்கள். இங்க வந்து கேட்டவா யூடியூப்ல கேட்டு இருக்கவா வீரவல்லி ரகுநாதன் சுவாமி அங்கேயே உட்காந்து அடியனுடைய உபன்யாசத்தெல்லாம் பிரகாசப்படுத்திட்டு இருக்கார். எல்லாருக்கும் அடியனுடைய தன்யவாதங்களை சமர்ப்பிச்சுட்டு கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹா ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.